வெல்கம் டு பிஜேஜி கோல்டன் வியூ சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். நம்ம வீட்டிலே எளிமையாக எப்படி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருங்க. இதை இப்போ ஊற வச்சிடலாம். இது ஒரு 1 hour ஊறட்டும். அரிசிக்கு தண்ணி உல வைக்கிறப்ப அதோடு சேர்த்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துங்க. ஆயில் எதுக்கு சேர்த்துக்கிறோம்னாக்கா அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதோட கொஞ்சம் உப்பு, ரைஸில் அந்த உப்பு டேஸ்ட் ஏறுறதுக்காக. தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த அந்த பாஸ்மதி ரைஸை பத்திரம் போடுறோம். கூடவே இருந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு 90% குக் ஆனால் போதும். அது கொஞ்சம் விட்டால் குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் கூடவே இருந்து பார்த்து. - 90% குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வடிச்சிடலாம். இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 kg சிக்கன் எடுத்துருக்கேன். அதோட 1 கப்பு கேரட்டு, 1 கப் முட்டைக்கோசு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பாதி அளவு கேப்சிகமு, 2 முட்டை. தேவையான ஸ்பைசஸ்லாம் இருக்குது. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு, ஜீரகப்பொடி. இப்போ சிக்கனோட மசாலாலாம் சேர்த்து ஒரு 1/2 hour ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அதோட 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 100 கிராம் போல் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு 1/2 hour ஊறட்டும். இப்போ அந்த மேரினேட் பண்ண சிக்கனை இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூனு ஆயில் ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை ஒன்று ஒன்று எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதோட கட் பண்ண ஆனியனையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ அதோட கட் பண்ணி வச்சிருந்த முட்டைக்கோசு, கேரட்டு, கேப்சிகம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இப்போ வதக்கிக்கலாம். ஃபுல்லாக வதங்கணும்னு தேவையில்லை, ஒரு 70% வதங்கினா போதும். இப்போ அதோட 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த முட்டையிலே கொஞ்சம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள்,
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு இதோட கொஞ்சம் வினிகரும் டொமேட்டோ கேட்சப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரைஸ் சேர்த்துடலாம். ரைஸோட தேவையான அளவு பெப்பர், 2 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.